எலெக்ஷன்ல இருந்து இந்த கிராமம் உறுதுணையா இருந்த கிராமம். நான் வேற யாரும் கிடையாது, உங்கள ஒருத்தன், உங்க குடும்பத்துல ஒருத்தன், உங்க குடும்பத்துல ஒருத்தனா, உங்க பிள்ளையா, உங்க தம்பியா, அதான் நான் உங்களை சந்திக்கணும் ஒழிஞ்சு நான் வேற எதுவும் இருக்குல்ல. இன்னைக்கு வரக்கூடிய வேட்பாளர்கள் 21 வேட்பாளர் கணக்குல இருக்காங்க. இந்த 21 வேட்பாளர்ல நீங்க வேட்பாளரை ஆராய்ந்து பாருங்க. வேற எந்த வேட்பாளர் இந்த ஊருக்கு எந்த விஷயத்துக்கு வந்திருக்காங்கன்னு நீங்க சொல்லி பாருங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு கல்யாண வீட்டுல இருந்து காது குத்து வரைக்கும் உங்க தம்பியா நீங்க பத்திரிக்கை கொடுக்க, உங்க சொந்தமா பத்திரிக்கை கொடுக்க, நான் வாரேன் என்னன்னு பாக்க. ஒரு ஆஸ்பத்திரிக்கு, இந்த செல்வனுக்கு ஒரு ஆஸ்பத்திரி பிரச்சனைனாலும் ஒரு போன் போட்டா என்னன்னு பேசுவேன். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைனாலும் என்ன, இங்க எங்க ஊர்ல ஒரு பிரச்சனை, எங்க உறவுக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நான் பேசுவேன். இதை யார்ட்டையாவது இதுக்கு முன்னாடி நான் செஞ்சதை பெருமையா சொல்லுதோம்னு யாரும் தவறா நினைச்சுக்கிட வேண்டாம். உரிமையில சொல்லுவேன், உங்கள்ட்ட சொல்லக்கூடிய முழு உரிமை எனக்கு இருக்குங்கிறத நான் சொல்லுவேன். வேற இன்னைக்கு நிக்கக்கூடிய வேட்பாளர்ல யாராவது இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயாவது அவங்களை சந்திச்சிருப்பீங்களா? அந்த தேர்தல் தவிர வேற ஏதாவது சூழ்நிலைக்கு அவங்க வந்திருப்பாங்களாங்கிறத கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. நம்ம இளைஞர்கள் நீங்க பாருங்க, இதுல இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன. நிக்கக்கூடிய வேட்பாளர்ல இப்ப மாமா அபுபக்கர் மாமா ஒரு பகுதி ஓட்ட வாங்குறாரு, நம்ம ஒரு பகுதி ஓட்ட வாங்குறோம். யாராவது மூணாவது ஒரு ஆள் நின்று நம்மளுக்கு விழக்கூடிய ஓட்டுல ஒரு சதவிகிதத்தை பிரிக்கிறதுனால அவங்களுக்கு எந்த வகையில லாபமா இருக்கு? அவங்களுடைய வெற்றி எங்கேயும் கிடையாது. அவங்க நம்மளுடைய வெற்றியை பாதிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் தவிர அவங்களுக்கு வேற எதுவும் கிடையாது. அதனால அந்த தவறான வழிகாட்டுதல்ல பேராம உங்க தம்பியான, உங்க அண்ணனான, உங்க வீட்டு பிள்ளையான எனக்கு உங்களது பொன்னான வாக்குகளை இட்டு அமோக வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி பொறுப்பாளம் தொட்டு வணங்கி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி நன்றி. நன்றி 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 நன்றிக்கா. எங்க அக்கா சொன்னா கரெக்டா இருக்கும். அதுதான். வணக்கம் தாய். வீட்டுக்கு போறீங்க, வாங்க வாங்க, முன்ன வாங்க. நல்லா இருக்காங்க. ஆனால் எல்லாத்துலேயும் சொல்லுங்க, நம்மளுடைய இளைஞர் பட்டாளத்தை சொல்லுங்க. அவங்கள தவறான வழிகாட்டுதலில் தவறான வழி நடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.